தேசிய கொடிமையில் இருக்கிற பற்று தேச குடிமையில அவங்களுக்கு இல்லையே. எங்கிட்டு போய் கொடியேத்துறது? கொடியேத்த சொல்றீங்க நீங்க சுதந்திர இந்தியான்னு. தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளை 300 பேர் இன்னைக்கு தீண்டாமை ஒழிப்பு இயக்கம் சர்வே வெளியிடுது. அந்த இதை வெளியிடுது. 20 விழுக்காட்டு பெண்கள், 20 விழுக்காட்டு உறுப்பினர்கள் வந்து இருக்க நாற்காலியில் அலுவலகத்துல ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு பேரை எழுதக்கூடாது. ஏன்னா அவன் தாழ்த்தப்பட்டவன். எப்படி இருக்கு? இந்த 300 பேருக்கு மேல யாருமே தேசிய கொடி ஏத்த முடியாது. இந்திய கொடியை சுதந்திர கொடி ஏத்த முடியாது. ஏன்னா தாழ்த்தப்பட்டவன். அப்ப அடித்தட்டு மக்களுக்கு சுதந்திரம் வந்து அடையவே இல்லையே. எப்படி தேசப்பட்டு வரும்? இதுல என்ன கொடுமைனா, இவர் தலைவர் துணைத் தலைவர் இருக்காருல்ல, இவர் அதே அலுவலகத்துல வேலை செய்ய மாட்டார். ஏன்னா அவன் தாழ்ந்தவன், இவன் உயர்ந்த சாதி. வேற அலுவலகம் கேட்கிறான். இவன் வாழ்ற அந்த இருக்கிற அலுவலகத்தில் இருக்க விரும்பாத நீ, அவன் வாழ்ற பூமியில எதுக்கு வாழ்ற? செத்துப்போ, செத்துப்போ. நான் தாழ்த்தப்பட்டவன், நான் சுவாசி விடுற காத்த நீ ஏன் சுவாசிக்கிற? மூச்சை பிடிச்சிருந்து மூக்க பிடிச்சிருந்து செத்துப்போ, ஏன் வாழ்ற? இவ்வளவு தீண்டாமை கொடுமையை வச்சுக்கிட்டு சமத்துவம் பேசுறது, சகோதரத்துவம் பேசுறது, வேற்றுமையில் ஒற்றுமை பேசுறது, தேச பற்று பேசுவது. இந்த தேசத்துக்கு ஒரே பற்று தான், பணப்பற்று தான். வேற என்ன இருக்கு? வரி வரி வரி. நீங்க வாழணும் எதுக்கு? வரி கட்டுவதற்காவது நீங்க வாழ்ந்தாலும்.